Hello everyone. நான் வந்து ஃபுல் புயலுக்குள்ள இருந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். என்ன விஷயம்? வெயிட் பண்ணுங்கப்பா. டைம் வந்து இப்போ மார்னிங் 8 o'clock. டைம் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ மார்னிங் 8 o'clock. நான் எந்திரிச்சு கரெக்டாக வெப்சைட்லலாம் போய் பார்த்தா இப்போ தான் கரெக்டாக புயல் வந்து சென்னைக்கு க்ளோசஸ்டாக கிராஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஐ ஆஃப் த ஸ்டார்ம், அதாவது புயலோட மைய புள்ளி வந்து அப்படி தாண்டி போயிட்டு இருக்கப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா அதிகமாக மழை பெய்யும். அண்ட் மழையும் புயலும் ஒன்றா சேர்ந்து, காற்றும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்த காம்பினேஷன் இருக்குல்ல, அது ஒரு பயங்கரமான காம்பினேஷன். ஸோ அந்த நிலவரம் வந்து இப்போது சென்னைக்குள்ளே, சென்னையோட ஹார்ட்டில் இருக்கிற அடையார் இந்த ஏரியாவில், அப்புறம் ஆழ்வார்பேட், பெசி இந்த ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு நம்ம அட்லீஸ்ட் மொட்டை மாடியிலேருந்து பார்க்க ட்ரை பண்ண போகிறோம். முடிஞ்சால் கீழே போய் பார்ப்போம். அண்ட் நான் இன்னைக்கு சொல்ல மாட்டேன்னு நினைச்சீங்களா? மறக்கல, சொல்லுவேன். நீங்க இந்த மாதிரி லைவா என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத, உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத, நம்மளுக்கு ரெலவெண்டா என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத டெய்லி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்குவாட்ல சேருங்க. அதுக்கு நீங்க எம்ஜி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா போதும், எம்ஜி ஸ்குவாட்ல சேர்ந்துருவீங்க. அண்ட் நான் உங்ககிட்ட டெய்லி ஒரு வீடியோல ஒரு நோட்டிபிகேஷன்ல உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத வந்து சேர்க்க முடியும். எனக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். ஓகே, இத்தனை பேர் பாக்குறாங்கன்னு. நவ் லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் நிறைய அப்டேட்ஸ் கொடுக்க போகிறேன். ஏன்னா நான் 8 o'clockலேருந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறது ஆல்மோஸ்ட் 11 கிட்ட ஆயிடுச்சு. இப்போ சென்னையில் ஏர்போர்ட் வந்து ஃப்ளட்டாக இருக்குது. அட்லீஸ்ட் கொஞ்சம் நேரத்துக்கு வந்து எந்த ஃப்ளைட்டும் போக முடியாது. ரொம்ப பேர் வந்து அந்த ஃப்ளைட்லேருந்து இறங்கி ஒரு பஸ்ஸில் உட்காருவாங்களா, அந்த பஸ் எடுக்க முடியாத அளவுக்கு அந்த இடம் ஃபுல்லாக ஏர்போர்ட்டுக்குள்ளேயே தண்ணி சேர்ந்துருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் பஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் நிறைய இடத்துல அவைலபிள் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. ட்ரெயின்ஸ் நிறைய இடத்துல டிலே இருக்குது. சில ட்ரெயின்ஸ் மொத்தமாகவே கேன்சல் ஆகியிருக்குது. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதையும் நான் வீடியோவில் அப்படியே எங்கெங்க எனக்கு வருதோ அது உங்ககிட்ட சேர்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கேன். ஸோ இட்ஸ் கிரேசி, பட் ஐ ஸ்டார்ட் ஷோயிங் யூ. இது வேற பயங்கரமாக காற்று அடிச்சிட்டு இருக்குது. எப்போ வந்து இந்த கொடையெல்லாம் வந்து திடீர்னு அப்சைட் டவுனாக மாறி ரிவர்ஸில் அடிக்கிறோம்ல, அது எப்போ நடந்துடும் பயமாக இருக்குது. அப்படின்னா ஸோ செமையாக காற்று அடிச்சிட்டு இருக்குது. சென்னைக்கு க்ளோசஸ்ட்டாக நான் சொன்ன மாதிரி அந்த ஐ ஆஃப் த ஸ்டார்ம் பாஸ் ஆகிட்டு இருக்குது. இது ஃபுல்லாக ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா தானே. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ மரம் மேலே எஃபெக்ட் இருக்குன்னு பார்க்க முடியுது. இங்கே பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் கிடக்குது. இது என்ன மரத்தோட இலைன்னு கூட தெரியல. எதுக்கு இங்கே இலை வந்து? ஏன்னா மொட்டை மாடியில் நிற்கிறேன், இலையே இங்கே வரக்கூடாது நியாயமா. ஏய், இது பறக்குதுங்க, இது பறந்து வெளியே போயிடும் போல. ஏய், இங்கே பாருங்களேன். ஜஸ்ட் டு ஷோ யூ ஹவு த விண்ட் இஸ். நான் வந்து 0.5 போடுறேன். இந்த போயிட போகுது அப்படியே. இல்லை அதுக்கு தான் பயந்துட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஆகிட போகுது. தென்னை மரம்லாம் பாருங்க என்ன அடி அடிச்சிட்டு இருக்குன்னு. சி, ஸோ நான் எப்படிங்க சேஃபாக நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்பாட்டை கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு டேங்க்குக்கு பின்னாடி இந்த சைடும் வந்து நம்மளுக்கு பேரிகேட் இருக்கிற மாதிரி ஒரு சேஃபான இடத்துல இருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் நம்ம கேஷுவலாக நினைக்கிறது கூட ரிஸ்க் ஆகிடும். ஸோ இட்ஸ் ஆல்வேஸ் குட் டு பி சேஃப். அதனால் அந்த மாதிரி நின்று தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து கீழே கிரவுண்ட் லெவலில் என்ன இருக்குது அப்படின்னு போய் பார்ப்போம். மொட்டை மாடியிலேருந்து பார்க்குறதுக்கு எல்லோரும் தூரத்தில் இருந்து உண்மையிலே கீழே எப்படி நிலவரம் இருக்குது அப்படின்னு போய் பார்ப்போம். இது ஒன்றும் பெருசாக தெரிய மாட்டேங்க. நம்ம கீழே போய் பார்ப்போம். ஓகே, அந்த டேங்கை தாண்டினா ஒன்று அப்படியே காற்று இழுக்குது. உள்ளோடி வந்துடலாம். இங்கே ஒரு செடி வந்து உடஞ்சே போயிடுச்சு, இடிச்சு ஓரமாக கிடக்குது. கண்டிப்பாக நேற்றுக்கு இப்படி இல்லை. ஸோ இட்ஸ் கிரேசி. அந்த ஸ்டாமோட எஃபெக்டை வந்து ஓரளவுக்கு நம்மளால், இந்த அளவுக்கு ஸ்டாமை கட் பண்ணுற அளவுக்கு பில்டிங்ஸ் இருந்தாலும் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. நான் வந்து கீழே போய் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் அப்டேட் பண்ணிடுறேன். காலையில் எந்திரிச்ச உடனே நான் பார்த்துட்டு இருந்தேன், இது போட்டிருந்தாங்க. அது என்ன, ட்விட்டர் இருக்குல்ல. ட்விட்டர் போனோன்னா நம்மளுக்கு வந்து பல விஷயங்கள் தெரிய வரும். அதில் இன்றைக்கி காலையில் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, சென்னையில் ஏதோ ஒரு ஏரியாவில் ஒரு ஸ்விக்கி டெலிவரி பாய் வந்து காலங்காத்தால் யாரோ ஒருத்தங்க இந்த புயலுக்குள்ளே வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அதை டெலிவர் பண்ணுறதுக்கு அந்த நேர்மையான ஸ்விக்கி டெலிவரி பாய் ரோட்டில் போயிட்டு இருக்கப்போ சைடில் வந்து ஏதோ வித்தியாசமாக நடந்து போயிட்டு இருக்குது. என்னடா நாய் இவ்வளோ நீளமாக இருக்குன்னு பார்த்தா அது முதல்ல அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அவர் பதறி போய் 2 செகண்ட் அப்படியே சைடில் போனார். ஏன் இதை சொல்கிறேன்னா, ஜிசிசியே கூட ஒரு ட்வீட் மேக் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி நேரத்தில் இந்த புதர் பக்கம்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்கன்னு. புதர்கிட்ட இருக்கிற ரோடு மேலே கூட இந்த மாதிரி முதல்ல நடந்து போகிறதெல்லாம் கொஞ்சம் பகிரங்கமாக தான் இருந்துச்சு. ஸோ சென்னை வந்து ஒரு நாளுக்கு என்ன சொல்ல, ஒரு பேரி கிரில்ஸ் வந்து அப்படியே பேரி கிரில்ஸ் சீன் மாதிரியே இருக்கா. பின்னாடி அப்படியே என்ன எடுத்துகிட்டு பேரி கிரில்ஸ் வச்சு பாருங்களேன். இதே மாதிரி நம்ம காமிச்சிடலாம். அந்த மாதிரி தான் இங்கே சீன்ஸ் இருக்குது. அடையாரில் இருக்கிற ஒரு ரேண்டமான அப்பார்ட்மெண்ட்ஸில் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்தோன்னா, ஏய்
என்னங்க இவ்வளோ இலை கிடக்குது? நைட்டு ஃபுல்லாக அடிச்சு எல்லா மழை இலையும் இங்கே தான் கிடக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன பிரான்ச்? ஓ ஓகே, சுற்றி இருக்கிற மரத்தில் இருக்கிற எல்லா பிரான்ச்சும் ஓரளவுக்கு உடஞ்சி கிட்ட கடந்த மாதிரி கடந்துட்டு இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது. இந்த புயல் அடிச்சுட்டு போன மாதிரிமாங்கல்ல, லிட்டரலாக புயல் அடிச்சுட்டு போன மாதிரி தான் இருக்குது. என்ன ஒரே ட்விஸ்ட்டு, புயல் இன்னும் அடிச்சுட்டு தான் இருக்குது, போகல, ஸ்டில் ஹேப்பனிங். பட் அதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த crocodile பார்த்தோம்ல, முதல்ல வந்து ஊருக்குள்ளே போயிட்டு இருக்குன்னு அந்த வீடியோ ஆல்ரெடி நிறைய இடத்துல வைரலாக போயிட்டு இருந்துச்சு. நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்பமே அதை பற்றி வந்து சுப்ரியா சாஹூ ஐஏஎஸ் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி crocodile வந்து மக்கர் crocodile-ஆ? ஆமாம், ஃபியூ மக்கர் crocodiles. இது வந்து சென்னையில் நிறைய வாட்டர் பாடிஸில் ஆல்ரெடி இருக்குது. இதை போய் நம்ம பெருசாக தொந்தரவு பண்ணலைன்னா, இதை போய் நம்ம எந்த பிரச்சனையும் கொடுக்கலனா அது நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது அப்படின்னு ஒரு கிளாரிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டுக்குள்ளே தண்ணி வர ஆரம்பிச்சோன்னா நிறைய பேர் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, முதல்ல எல்லாம் வருதானே, நம்ம போய் அதை தொல்லை பண்ணாத அளவுக்கு அதுவும் நம்மளை தொல்லை பண்ணாதுன்னு. பட் எனக்கு இதில் இருந்தாலும் நோ நீட் டு பேனிக். வைல்ட் லைஃப் டிவிஷன் ஆல்ரெடி வந்து வைல்ட் லைஃப் டிவிஷன் வந்து இதை அலர்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து வேலையில் இறங்கிட்டாங்க. இது எங்கெங்கே இருக்குன்னு எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த போட்டிருக்காங்க. இது வந்து தண்ணி நிறைய வாட்டர் பாடிஸில் ஓவர் ஃப்ளோ ஆனதுனால அந்த தண்ணியில் வெளியே வந்திருக்குன்னு இருக்காங்க. எனக்கு ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சென்னையில் 1 கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த 1 கோடி மக்களுக்குள்ள வந்து முதல்ல வந்து நம்ம கிட்ட இருக்கிற வாட்டர் பாடிஸில் 1-2 இதில் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இங்கே பாருங்க வெளியில் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு. அந்த பாட்டி வந்து அதுக்கேற்ற மாதிரி நடந்து போயிட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இன்னொரு ஒரு குட்டி அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற நிறைய இந்த சப்வேஸ் இருக்குல்ல, பிரிட்ஜுக்கு கீழே போகிறது, அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போகிறது மாதிரி இருக்கிற நிறைய சப்வேஸ் வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகி இருக்குது. நிறைய தண்ணி வந்து ஸ்டாக்னேட்டாக இருக்குது. உங்களுக்கே வெளியே பார்த்தா தெரியும் எவ்வளோ பெரிய மழை இருக்குன்னு. ஸோ நீங்கள் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு போகணும்னு நினைக்கிறதா இருக்கட்டும், இல்லை நாளைக்கு காலையில் போகணும்னு நினைக்கிறவங்க கூட அந்த சப்வே வழியாக போறீங்கன்னா அது எப்படி இருக்குது அந்த சிச்சுவேஷன்ங்கிறத ஏதாவது ஒரு மூலியமா செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்த தாண்டி போங்க. ஏன்னா ப்ராபப்ளி வாட்டர் கிளாக் ஆகிருக்கிறதுக்கான ரொம்ப பேசிக்கான கிராவிடேஷனல் ரீசன்ஸ் நிறைய இருக்குது. இங்கே பார்த்தா ஐயோ என்ன செடியெல்லாம் விழுந்து கிடக்குது, மரம்லாம் விழுந்து கிடக்குது. சரி ஓகே, நம்ம வந்து இதுக்கு இப்போ தான் வெளியே வந்தேன். பட் இதுக்கு மேலே நம்ம இந்த ஏரியாவில் போனோன்னா நம்ம ஆக்சுவலாக வேலை பார்த்துட்டு இருக்கவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இதை தாண்டி நம்ம பெருசாக உள்ளே போவேனா. பட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடையார் ஏரியாவில் வந்து எஸ் தெர் இஸ் லாட் ஆஃப் வாட்டர். என் கார் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஓலா போட்டில் போகிற மாதிரி தான் நான் போயிட்டுருக்கேன். எங்கள் ஆப்போசிட்டில் வர காரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ யாராக இருக்க மாட்டோம்ல, அதனால இவ்வளோ வேகமாக போகாதீங்கப்பா, இந்த மலைக்குள்ளே இவ்வளோ வேகமாக போகாதீங்க. ஏன்னா நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். காரே வந்து லைட்டாக ஷேக் ஆகுதுங்க. நான் மூடிட்டு பேசாமல் வீட்டுக்குள்ளே போயிடுறேன். இந்த மாதிரி நம்ம ரிஸ்க் எடுக்கிறது நம்மளுக்கும் தேவையில்லாத வேலை. நம்ம வந்து தேவையில்லாமல் ஜிசிஸுக்கும் வேலை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் பேசாமல் நான் வீட்டுக்குள்ளே போயிடுறேன். எங்கேயும் நம்ம போக போகிறது கிடையாது. இறங்குனேன் எப்படி இருக்குன்னு பார்க்க. பட் யா ஐ எம் கோயிங் பேக் இன். ஓ எவ்வளோ தண்ணிங்க இருக்குது. இப்போ அவங்க நடந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் டெட் ஆகிடணும். இங்கே ஸ்பீடு பாருங்கள், 4 கிலோமீட்டரில் போயிட்டுருக்கேன். அப்படி போனாலே அவங்களுக்கு தண்ணி அடிக்கும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ மெதுவாக நம்மளால் போக முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மெதுவாக போங்க. ஓ அதுக்குள்ளே கரண்ட் வந்துருச்சு. ஆக்சுவலாக அந்த வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறப்போ 8 மணிக்கு கரண்ட் போயிருந்துச்சு. 8:59க்கு கரண்ட் வந்துருச்சு. ராயப்பேட்டான்னு நினைக்கிறேன், ஒரு பஸ்ஸு போகுது, கவர்மெண்ட் பஸ் போகுது. அந்த ஹெட்லைட் வந்து இருக்கிற அளவுக்கு வந்து தண்ணி இருக்குது அந்த ஏரியாவில். ஓகேவா, இந்த பஸ்ஸு போனோன்னா என்ன ஆகுதுன்னா அது வந்து ஒரு வேவ் எஃபெக்டை கிரியேட் பண்ணுது. அந்த அவ்வளோ தண்ணி இருக்கிறதுனால அந்த பஸ் வேகமாக கூட போகல. அவங்க வந்து ஒரு 15-20 km/h தான் போயிருப்பாங்க. ஆனால் அதுவே வந்து அங்கே ஒரு வேவ் எஃபெக்டை கிரியேட் பண்ணி அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு அக்கா வந்து ஆல்மோஸ்ட் ஸ்லிப் ஆகி தண்ணிக்குள்ளேயே போயிருப்பாங்க. ஸோ கிட்ட இருக்கிறவங்களாம் பிடிச்சாங்க. இது வந்து ஐ திங்க் பாலிமர் நியூஸ்லேயே இதுலேயோ போட்டிருந்தாங்க. ஸோ நான் ஸ்க்ரீன்ஷாட் கூட போடுறேன். பாயிண்ட் என்ன மேக் பண்ணுறேன்னா, வெளியில் போகிறப்போ இப்போவும் நான் வந்து இந்த ஏரியாவில் என் வீட்டு முன்னாடி இறங்குறப்ப தண்ணியே கிடையாது, சுத்தமாக தண்ணி இல்லை. சரி லைட்டாக இறங்கி அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்து ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் தண்ணியாக இருக்குது. மெயின் ஸ்ட்ரீட் போய் ஜாயின் ஆகல, ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. ஸோ யாராக இருந்தாலும் இன்றைக்கி வெளியே முதல்ல போகிறத அவாய்ட் பண்ண முடியும்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதையும் மீறி போக வேண்டிய நிலவரம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ரொம்ப ஸ்லோவாக போங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் ஸ்லோவாக போக முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ போங்க. ஒன்று ரோட்டில் எங்கே ஸ்பீட் பிரேக் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது, எங்கேயாவது குழி இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியாது. உள்ளுக்குள்ளே வந்து வி டோன்ட் நோ, ரோட்டில் தண்ணி ஃபுல்லாக சப்மர்ஜாக இருக்கிறப்ப என்ன ஆயிருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அது மட்டும் ஒரு செகண்ட் பார்த்துக்கோங்க. அடுத்தவங்க மேலே தண்ணி வந்து நம்ம வேகமாக போகணுங்கிறதுக்காக வேகமாக போனோன்னா சுற்றி இருக்கிறவங்க மேலே தண்ணி அடிக்கும் தெரியுமா, அது ஒன்றும் ரொம்ப கடுப்பாக இருக்குது. இன்னொன்று இட்ஸ் நாட் குட் ஆல்சோ. ஸோ தயவு செஞ்சு அதை பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி எவ்வளோ இருக்குன்னு தெரியுது பார்த்தீங்களா.
நிறைய ஜிசிசி ஒர்க்கர்ஸ், கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் ஒர்க்கர்ஸ் வந்து இந்த மலைக்கு நடுவில் இருந்து அங்கங்கே வேலை பார்க்குறத இந்த பக்கம் ஒரு ஏரியாக்குள்ளே என்னால் பார்க்க முடிஞ்சு. மொட்டை மாடியில் ஒரு ஆங்கிள் நினைங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட் தெரியும்ல. பாயிண்ட் என்ன மேக் பண்ணுறேன்னா, இந்த இதுக்கு நடுவில் நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மலைக்கு நடுவில் நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்விக்கி ஜொமேட்டோல இருந்த ஜிசிசி ஒர்க்கர்ஸ் பொதுநலத்துக்கு ஏகப்பட்ட பேர் ஒர்க் பண்ணிருக்காங்க இந்த மழைக்கு நடுவில். ஸோ அவங்களுக்கு நம்ம யாராவது மீட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா, ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சிச்சுன்னா பண்ணிடுங்க. அண்ட் ஒரு முக்கியமான அப்டேட், சென்னையில் வந்து அந்த புயல் இருக்குல்ல, அந்த புயல் வந்து நம்ம நினைச்சதை விட கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கிறதுனால சென்னைக்கு வந்து நிறைய மழை கொடுத்துட்டு போகுது. கடந்து போகலை, அது ஸ்லோவாக போயிட்டு இருக்குங்கிறதுனால ஐ திங்க் நாட் ஷியர், இதெல்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அப்படியே நிமிஷத்துக்கு நிமிஷம் அப்டேட் ஆகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த நொடி நான் பார்த்தது என்னங்கிறது மட்டும் சொல்கிறேன். எதாக இருந்தாலும் நீங்கள் லைவ் நியூஸ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பட் நான் இப்போ பார்த்துட்டு இருக்கப்போ ஆல்மோஸ்ட் 150 to 200 கிலோமீட்டர் தூரத்தில் போயிட்டு இருக்குது. அண்ட் அது போகிறப்போ ரொம்ப மெதுவாக போகிறதுனால அதோட ரெயின் வந்து அறைய தாண்டி போயிடுச்சுன்னா அதோட மழையும் இழுத்துட்டு போயிடும். பட் அது பொறுமையாக போகிறதுனால மழை அதிகமாக இருக்குது. அண்ட் இன்னைக்கு வந்து சென்னையில் ஆல்மோஸ்ட் ஈவினிங் வரைக்குமே வந்து மழை அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்குது. நேத்திக்கு நைட்டே வந்து மொத்த சென்னையில் இருக்கிற ஏகப்பட்ட ஒர்க்கர்ஸ், பிரைவேட், கவர்மெண்ட்னு எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ரொம்ப ரெடியா இருந்தாங்க. என்டிஆர்எஃப்ல இருந்து எல்லாருமே இருந்திருப்பாங்க, எல்லாமே பத்திரமா இருக்கணும்னு. குடுவாஞ்சேரியில சில போட்டு போறது கூட என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் அகைன் எல்லாமே இன்டர்நெட்ல பாக்குறதுனால ஒரு ஃபேக்ட் செக் என்னைக்குமே பண்ணிக்கோங்க. ஏன்னா போன வருஷம் வீடியோ எது, அதுக்கு முந்தின வருஷம் வீடியோ எது, அதுக்கு முந்தின வருஷம் வீடியோ எதுலாம் நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு வருஷமும் மழை பெய்யுது, ஒவ்வொரு வருஷமும் பயங்கரமா ஃபிளட் ஆகுது. பட் இது பெரிய பெரிய சிட்டிஸ்ல கூட நடக்குது. பட் இது இப்போ மழை பெஞ்சு இப்போ தண்ணி வர்றது எந்த ஊரா இருந்தாலும் வரும். ஆனா இதுக்கப்புறம் தண்ணி நாளைக்கு எவ்வளவு இருக்குங்கிறத வச்சுதான் வந்து நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருந்திருக்குது, நம்ம இதுக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கையா இருந்தது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு நைட் வந்து ரொம்ப குரூஷியலா இருக்கும். இந்த மீட்பு பணிகள், அகற்றும் பணிகள், அந்த இதுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு நைட் ரொம்ப குரூஷியலா இருக்கும். மீன்வைல் நான் பார்த்தேன், இந்த வேளச்சேரியில வந்து நான் நிறைய தண்ணினால வர்ற பிரச்சனை, வீட்டுக்குள்ள தண்ணி வந்ததை பார்க்க முடிஞ்சு. வேளச்சேரி ஸ்பெசிஃபிக்கா அதே மாதிரி, ஏன்னா நான் அந்த இடத்துல இருந்து நிறைய நியூஸ் பார்த்தேன், மற்ற இடத்துல இல்லைன்னா பட் அங்கே நிறைய பார்த்தேன். குடுவாஞ்சேரியிலையும் அதே மாதிரி நான் பார்த்தேன். நிறைய தண்ணி வந்து வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்றதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பில்டிங் வந்து ஒரு இடத்துல உள்ள போயிடுச்சுன்னா, அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து ஏதோ சுவர் வந்து யார் மேலேயோ விழுந்துருச்சுன்னா. ஸோ இப்போதைக்கு வெளியே போறவங்க இருந்தாலும் சுவர் கிட்ட வீக்கா இருந்துச்சுன்னா போகாதீங்க, மரத்துக்கு கீழே ரொம்ப நேரம் நிக்காதீங்க. பை டிஃபால்ட் உங்களுக்கே எல்லாருக்குமே இருக்கிற காமன் சென்ஸ் தான், ஜஸ்ட் பி மோர் கேர்ஃபுல் வென் யூ கோ அவுட். அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சென்னையில இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தயவு செஞ்சு கேர்ஃபுல்லா இருக்க சொல்லுங்க. நிறைய பேர் தூங்கிட்டு இருப்பாங்க, இன்னும் முழிக்காமலே இருப்பாங்க. இந்த நைட் ஷிஃப்ட் பொறுமையா லேட்டா இருந்திருக்கிறவங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பிச்சு விடுங்க. இந்த ட்விட்டர்ல, சோஷியல் மீடியாலலாம் வந்து பொலிட்டிக்கல் ஃபைட்லாம் இந்த நேரத்தில் போட்டுட்டு இருக்கிறத சில பேர் பார்க்க முடிஞ்சு. நாங்கள் பெட்ரு, நீங்கள் பெட்டர்னு இந்நேரம் சொல்லிட்டு இருக்க வேணாம். தமிழ்நாட்டில் என்னைக்கு பிரச்சனை வந்தாலும் முதல்ல அந்த பிரச்சனையை பேசி முடிச்சுட்டு தான் அடுத்து இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிப்போம். திஸ் இஸ் நாட் த டைம் டு ஃபைட், திஸ் இஸ் த டைம் டு ஆக்ட் அப்படின்றது மட்டும். ஆக்ட்னு அந்த ஆக்ட் கிடையாது, வேலை செய்யறதுக்கான ஆக்ட். ஸோ பாயிண்ட் என்னன்னா, டோன்ட் கோ அவுட் சைட், ஸ்டே சேஃப். அண்ட் வெளியூர்ல இருந்து சென்னையில் மழைங்கிறாங்களே, என்ன மழைன்னு கேட்டிங்கன்னா இதுதான் அந்த மழைங்க. எனிவே, பாய்.